நம்ம 500 பண்ணிட்டு இருக்கோம். 500 ரூபாயிலேருந்து வெறும் 500 ரூபாயிலேருந்து. பிரதர் ஷியோருங்களா? நிஜமா இப்போ கரண்ட்டில் நல்லா இருக்க மாதிரி இந்த OnePlus, Oppo, Vivo இன்னும் இல்லை. அவங்க பக்கத்தில் எங்கேயா ஷாப் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் வந்துக்கலாம், என்கொயரி பண்ணிட்டு வந்து நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா போதும். அங்கெல்லாம் போகாமல் நம்ம ITech வரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் யூனிக்காக இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா பிரதர்? ஸோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சேனல் நம்ம MKG. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லி நான் இறைவன்ட்டு வேண்டி விரும்பி கேட்குறேன். ஸோ நீ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறத சத்தத்தை கெஸ் பண்ணிக்கலாம். ஒரு பயங்கர பிஸியான ஏரியாக்கு தான் வந்துருக்கேன். கோயம்புத்தூரில் CrossCut Road வந்திருக்கேன். என்ன பர்பஸ் அப்படிங்கிறத மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உடனடி சர்வீஸ்னு போடுங்க இல்லையா? அப்படி என்னப்பா உடனடி சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கிட்ட வாங்க காட்டுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து செல்ஃபோன் உங்களுக்கு என்ன சர்வீஸாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் காந்திபுரத்தில் எக்கச்சக்கமான ஷாப் இருக்குது. அந்த ஷாப்லாம் எல்லா ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது, இந்த ஷாப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தாராளமாக வீடியோவில் வந்து பார்த்து வச்சுக்கலாம். பார்த்தா ஒரு பேர் தீபாவளியாக வருது. தீபாவளி டைமில் எல்லாருனாலும் புது மொபைல் வாங்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு கேள்விக்குறி தான். நம்ம இருக்கிற மொபைலே அப்படியே அதை ஒப்பேற்றி ஓட்டலாம்ப்பா அப்படின்ட்டு எவ்வளோ பேர் அந்த மாதிரி நினச்சிருக்கலாம். உங்களுடைய ஃபோன் ஏதாவது சின்ன ஏதாவது இஷ்யூ ஏதாவது வந்துச்சு அப்படின்னா கம்மியான காஸ்ட்டில் எங்கே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த கடைக்கு நான் வந்திருக்கேன். வீடியோக்குள்ள போகிற முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் அதை டிங் டான் தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்து போறக்கூடிய வீடியோஸ் ஆட் போஸ்ட் ஆட் எல்லாமே டக் டக் உங்க ப்ரொஃபைல் வந்து நிக்கும். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு கஸ்டமர் வந்திருக்காரு. சோ இவர் ஆக்சுவலா இங்க ஆல்ரெடி சர்வீஸ் பண்ணிருக்காராம். எப்படி இருக்கு அதுக்கு அவரோட ஜெனியூன் ஃபீட்பேக் கேட்டலாம். ஸோ பிரதர் வணக்கம். உங்கள் பேர் என்ன பிரதர்? ஹாரிஸ். ஓகே, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இங்கே வரக்கு முன்னாடி ஆல்ரெடி இங்கே விசாரிச்சு வந்தீங்களா பிரதர்? பக்கத்தில் விசாரிச்சு வந்தேன். ஓகே, தோறாமல் வெளியில என்ன ரேட் சொன்னாங்க உங்களுக்கு? இப்போ இங்கே என்ன ரேட் சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன சர்வீஸ்க்காக இங்கே வந்திருக்கீங்க பிரதர்? நான் டிஸ்பிளே கீழே விழுந்துச்சு, டிஸ்பிளே மாத்திரக்கு வந்தேன். இதான் உங்கள் ஃபோன் இல்லைங்களா? ஓகே, இப்போ டிஸ்பிளே மாற்றிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், வெளியில் விசாரிக்கும் போது தோராயமாக உங்களுக்கு எவ்வளோ ரூபா சொன்னாங்க பிரதர்? 6000 சொல்லியிருந்தாங்க. 6000 ரூபாய் சொன்னாங்களா? அப்படி என்னங்க மாடல் இது? விவோ என்ன மாடல்? V11 Pro. ஓகே, இதுக்கு வந்து டிஸ்பிளே மாத்திரம் 6000 ரூபா வெளியில் சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே பார்த்தப்போ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. என்ன பிரைஸ் பிரதர் இங்கே மாற்றினீங்க? இது 4000. 4000 ரூபாய்க்கு மாற்றிருக்காங்க. வெளியில் உங்களுக்கு 6 ரூபா சொன்னது ஒரிஜினல் டிஸ்பிளே. ஓகே, வெளியில் உங்களுக்கு 6 ரூபா சொன்னது இங்கே வந்து உங்களுக்கு 4 ரூபாய்க்கு மாற்றி கொடுக்குறாங்க. நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக உங்களுக்கு ஓகேவா? ஸோ பார்க்குறவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா பிரதர்? ஷுவருங்களா? ஓகே பிரதர். முன்ன சொல்லுமா அந்த காந்திபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான கடைகளுக்கு அப்படின்னு இந்த கடையில் அப்படின்னு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்கிறக்காக நம்ம கூட பிரதர் வந்திருக்காரு. ஸோ பிரதர் வணக்கம். உங்கள் பேர் எப்படி சொல்லுங்க பிரதர்? முகமது ரூமி. ரூமிங்கிற பேர் ஃபிலாசபர் பேர் ஆச்சு பிரதர். பேரே பயங்கரமாக இருக்குது, அருமையான பேர். ஸோ நீங்கள் சொல்லுங்க பிரதர், நம்ம கடை எக்ஸாக்ட் அட்ரஸ் எங்கே பிரதர் இருக்கு? காந்திபுரம் CrossCut Road வந்து உங்களுக்கு 7th ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா போத்தீஸ், அடுத்து தலப்பாக்கட்டி, அதுலேருந்து 3வது பில்டிங் நம்மளுக்கு. ஓ, தலப்பாக்கட்டியில் 3வது பில்டிங். சரி பிரதர், நீங்கள் என்னென்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கிறீங்க சர்வீஸ்னு சொன்னால? கிளாஸ் ஒர்க்கு, ஹார்ட்வேர், காம்போ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ ஃபோனுக்கு உண்டான ஏதாவது ஒரு என்ன இஷ்யூனாலும் உங்கள்கிட்ட வந்து கொடுத்து ஸ்டார்ட் அவுட் பண்ணிடுவீங்க. உள்ளுக்குள்ளே வரும்போது நோட் பண்ண என்னன்னா வெளியே ஒரு போர்டு வச்சிருக்கீங்க, உடனடி சர்வீஸ் செய்து தரப்படும் அப்படிமா சொல்லியிருக்கீங்க. உடனடியாக நிஜமாக செஞ்சு கொடுத்துருவீங்களா? உடனடியாக பண்ணி கொடுத்துருவோம். ஷுவருங்களா? அது என்ன இஷ்யூவாக இருந்தாலும் 20 நிமிஷம், அதுக்கு மேலே ½ hour. அதாவது ஹார்ட்வேர் வேலை ஏதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா ஒரு 1 hour இல்லை 2 hours பண்ணி கொடுத்துருவோம். சொல்லிடுவீங்க. 1 hour அதெல்லாம் 1 hour சொல்லிடுவீங்க பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் அன்றைக்கே அது ஒரே நாள் வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்காது. கொடுத்துட்டு அடுத்த நாள் வாங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஷுவர் தானே பிரதர்? கண்டிப்பாக. அதனால தான் பிரதர் உடனடி சர்வீஸ் வச்சுருக்கோம். அதனால தான் உடனடி சர்வீஸ். ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ உதாரணத்துக்கு ஒரு டிஸ்பிளே மாற்றுறாங்க அப்படி வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ப்ரைஸஸ் எடுக்கும்போது என்ன ப்ரைஸ் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க? நம்ம 500 பண்ணி கொடுத்துருக்கோம். 500 ரூபாயிலேருந்து. வெறும் 500 ரூபாயிலேருந்து. பிரதர் ஷுவருங்களா? நிஜமா 500 ரூபாய்க்கு டிஸ்பிளே மாற்றிருக்குது. 500 டிஸ்பிளே மாற்றி கொடுத்து. டிஸ்பிளேனா ஒட்டுமொத்த அந்த காம்போ பிரதர் இல்லை வெறும் காம்போவே 500 ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருக்கோம். காம்போவே 500 ரூபா. எப்படி பிரதர், எப்படி சாத்தியமாகும்? 500 ரூபாய்க்கு ரொம்ப கஷ்டமாச்சு பிரதர். இப்போ உங்களுக்கு வந்து கேட்டீங்கன்னா காம்போ இது எல்லாமே என்ன பழைய மாடலில் இருக்குது பார்த்தீங்களா? ஓ சரிங்க. மோட்டோ E2 ஓகே G2 வர இந்த இதில் எல்லாம் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு காம்போஸில் பழைய மாடல். ரெண்டாவது வந்து 3G மொபைல் அதில். ஓகே 3G மொபைலுக்கும் போது கேட்டிங்கன்னா அந்த மாடலுக்குலாம் வந்து கேட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒரு 4 years தாண்டி வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அந்த மாடல் டிஸ்பிளேலாம் வந்து கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட எல்லாமே ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஓகே. அந்த மாடல்ஸ்க்குலாம் வந்து நம்ம கேட்டிங்கன்னா ஒரு 500 பண்ணி கொடுத்துருக்கோம். 500 ரூபா. அப்போ ஸ்டார்டிங் வந்து 500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கீங்க. அது எல்லாமே 3G மாடல் அந்த மாடல்ஸ்க்கு. இப்போ கரண்ட்ல இருக்கிற மாடல் இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து இப்போ Vivo V20 Pro வச்சிருக்கேன். இதுக்கு நான் அதான் மாற்றணும் அப்படின்னா தோராயமாக எனக்கு எவ்வளோ வரும் பிரதர்? அப்ராக்சிமேட்டாக நான் கேட்குறேன். இதுக்கு நீங்கள் கிளாஸ் மட்டும் மாத்திர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 2000 வருங்க. 2000 ரூபா வரும். அதான் நீங்கள் சொல்றது OG கிளாஸா பிரதர்? இல்லை OG கிளாஸ் மாத்திர மாதிரி 2000 வரும். காம்போ உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு 7500 வரும். ஓகே சரி. அதே நீங்கள் ஷோரூம் ப்ரைஸ் நீங்கள் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு 9500 வரும். ஓகே. அப்போ வெளியில் கம்பேர் பண்ணும்போது ஒரு 2000 ரூபாய் பக்கம் கம்மியாகுது. ஆனால் அது இல்லாமல் இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட வேறு பேசணும். அவரும் வெளியில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம கடையில் ஒரு 2 ரூபா பக்கம் கம்மியாக தான் சொல்றாரு. எப்படி பேர் உங்களால் மட்டும் இந்த ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியுது? ஆக்சுவலாக ஏன்னா முன்ன சொல்ல மாதிரி தான் காந்திபுரம் எடுத்துட்டா எக்கச்சக்க கடைகள் இருக்கு. அங்கெல்லாம் கொடுக்காத ரேட்டை இங்கே நீங்கள் கொடுத்துருக்கீங்க. எப்படி சாத்தியமாகுது மட்டும் சொல்லுங்களேன். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளது வந்து சர்வீஸ் எல்லாம் கொஞ்சம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன்ஸ். சரிங்க பிரதர். ரெண்டாவது நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா காம்போ ஆகட்டும் கிளாஸ் ஒர்க் ஆகட்டும் எல்லாமே வந்து கடைக்காருக்கு அதிகம் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே ரேட்டு நம்ம கஸ்டமருக்கும் சேர்த்து பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து நம்ம ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து அதனால தான் உடனடி சர்வீஸுங்கிறது ஸ்பாட்லேயே அது
சர்வீஸ் பண்ணி கையில் பண்ணி கொடுத்துறீங்க. சூப்பர். ஸோ இதனால தான் நம்ம வந்து விலை கம்மியாக கொடுக்க முடியுது இல்லையா? இதை தாண்டி வேறு என்ன இதை பண்ணுறீங்க? ஏதாச்சும் இதுக்கு முன்னாடி இதை பண்ணது ஏதாச்சும் சம்திங் அதை சாம்பிள் எடுத்து காட்ட முடியுங்களா? ஏன்னா லிஸ்ட்டை ஃபுல்லாக டிஸ்பிளேவாக அடிக்க வச்சிருக்காங்க, நீங்கள் அப்படியே இந்த கீழே ஃபுல்லாக பார்த்துடலாம். இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளாஸஸ். சரிங்க பிரதர். ஐஃபோன் 6s ப்ளஸ் கிளாஸ் இது எல்லாமே நான் உங்களுக்கு 1200 பண்ணி கொடுத்துருக்கோம். 1200 ஃபிக்ஸர் தானே பிரதர்? பிகாஸ் ஏன்னா நான் கேட்குறேன்னா ஒரு சில ஷாப் ஓனர்ஸ் வீடியோவில் ஒரு இதாக சொல்லிட்டு கஸ்டமர்ஸ் வரும்போது மாற்றி சொல்லிடுறாங்க, கீழே கமெண்ட்ல போட்டு எங்கே கிடையாது. நான் இதான் வீடியோவில் போடுறத நம்ம இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். கன்ஃபார்ம் பிரதர். 1200 நம்ம இந்த கிளாஸஸ் நான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே. இதெல்லாம் நமக்கு ஸ்டாக் அவைலபிலிட்டி எப்பவுமே இருக்குமா பிரதர்? எல்லாமே நம்ம ஸ்டாக் இருக்குது. சரிங்க. நம்ம வெளியே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு இங்கே போட்டு நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருப்போம். ஓகே. அது எல்லாமே கேட்டிங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து பண்ணி கொடுத்துறீங்க. எங்கேயும் வெளியே போகிறதுலாம் கிடையாது. வேறு ஏதாச்சும் மாடல் இருக்குமா பிரதர்? ஸோ நீங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் ஃபுல்லாக வந்துட்டாங்க. ஸோ அவங்களும் வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக முடிஞ்ச அளவுக்கு கட் ஷார்ட்டாக என்னென்னலாம் டக்குன்னு பேச முடியுமோ அது மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேறு என்ன ஃபர்தர் டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலும் தாராளமாக எங்கள் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ராலிங்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். 950 கிளாஸ் கூட 950 ஐஃபோன் 5s இது எல்லாமே 950 பண்ணி கொடுத்துருக்கோம் கிளாஸ் இருக்கு. பட் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தூசி அடிச்ச மாதிரி இருக்கே பிரதர், என்ன ரீசன்? பிரதர் நம்ம ஸ்டாக் எல்லாமே கிட்ட கீழே வந்து வச்சிருப்போம். அதனால வைக்கிற இடம் இருக்காது. ஆனால் பண்ணி கொடுக்கும்போது ஃபைனலாக நீட்டாக பண்ணி கொடுக்குறீங்க. தூசி அடிச்சுட்டு உங்களுக்கு மேலே கிளாஸ் தான் இருக்குது. ஓகே. ரைட். சரி. ஓகே, சூப்பர். நீட்டாக வந்துருச்சு. இதெல்லாம் எவ்வளோ சொல்கிறீங்க? 950 T2 அல்ட்ராங்க. இது பார்க்கவே செம்மையாக லுக்காக இருக்குது, பயங்கர காட்டுத்தனமாக இருக்குது. இதெல்லாம் நம்மகிட்ட என்ன ப்ரைஸ் பிரதர் கொடுக்குறீங்க? இது நம்ம 1200 பண்ணி கொடுத்துருக்கோம். 1200. ஓகே, ஃபைன். கஸ்டமருக்கு அந்த ரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வெளியில் அப்ராக்சிமேட்டாக பார்த்து என்ன ப்ரைஸ் வரும்? இந்த மாடல் அவைலபிள் வரதில்லை. வெளியே நீங்கள் மாட்டுற மாதிரி 3000 வரும். 3200 வரும். ஓகே. நம்ம இது வந்து 1200 பண்ணி கொடுப்போம். இப்போ நீங்கள் காமிச்சிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் பழைய மாடலாக இருக்கணும், இல்லை மாதிரி சோனி இந்த மாதிரி மாடல்ஸ் இருக்குது. இப்போ கரண்ட்டில் நல்லா இருக்க மாதிரி இந்த OnePlus, ஓப்போ, விவோ இந்த மாதிரி இதுக்கும் நமக்கு டிஸ்பிளே மாட்டி கொடுக்குறீங்க. அதெல்லாம் ஸ்டாக்காகவே குடோனில் இருக்குது. ஓகே, அதை பண்ணி கொடுத்துடலாம். சரி பிரதர். அதனுடைய ப்ரைஸஸ்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் அப்ராக்சிமேட்டாக நான் கேட்குறேன். காம்போ எல்லா காம்போவும் எனக்கு கேட்டிங்கன்னா 1500 பிரதர். அதுக்கு மேலே ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுமே தவிர அதுக்கு ரொம்ப அதிகமாக மாடலை பொறுத்து என்னங்கிறத அவங்க கால் பண்ணாலும் நீங்கள் சொல்லிடுவீங்களா? இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் கோயம்புத்தூர்ல இருந்தாங்க அப்படின்னா டேரெக்டாக 7வது வீதிக்கு வராங்க. உங்கள் கடைக்கு வந்தோடனே டக்கு கொடுத்தோன்னே 20 நிமிஷம் கன்ஃபார்ம் தானே பிரதர்? 20 நிமிஷம் மேக்ஸிமம் half an hour. காம்போ கிளாஸ் ஒர்க்கு 20 நிமிஷம் half an hour. ஓகே. வேறு ஏதாவது ஒர்க் ஆச்சுன்னா உங்களுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் அது நீங்கள் சொல்லிடுறீங்க. சரி. அது அப்போ நான் என்ன கேட்குறேன்னா கோயம்புத்தூர்ல இருந்தாங்க அப்படின்னா டக்கு நீங்கள் வராங்க, ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ இருந்து டக்குன்னு மாற்றி கொடுத்துட்டு போயிடறாங்க. ஓகே. பட் இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் கோயம்புத்தூர் இல்லாமல் பிற மாவட்டங்களில் பிற மாநிலத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி லோ காஸ்ட்டில் டிஸ்பிளே தான் மாற்றணும், இல்லை காம்போ தான் மாற்றணும்னு வச்சாங்கன்னா அவங்க எப்படி அப்ரோச் பண்ணலாம்? அவங்க என்ன மொபைல் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த மொபைல் வந்து எனக்கு வீடியோ எடுத்து சென்ட் பண்ணி விட்டாங்கன்னா சரிங்க, நான் என்ன அமௌண்ட் ஆகும் என்ன இதாகும் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இன்ஃபார்ம் பண்ண உடனே உங்களுக்கு என்னென்ன அவங்க கொரியர் பண்ணி விட்டாங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். அதை ஒரு வீடியோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பி விட்டுருவோம். அதாவது நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுத்து அனுப்பிச்சு வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பி விட்டுருவோம். சரி, அனுப்பி விட்டதுக்கப்புறம் அவங்க ஏதாவது கூகுள் பே, ஃபோன்பே ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் 1 டேக்குள்ளே கொரியர் அனுப்பிச்சுட்றீங்க, கொரியர் பண்ணி விட்டுருவோம். அவங்க போய் சேர மாதிரி பண்ணி கொடுப்போம். பட் ஆனால் நீங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டில் அவங்க ஒன்றும் இல்லை, அவங்க பக்கத்தில் எங்கேயா ஷாப் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு என்கொயரி பண்ணிட்டு கூட வந்து நம்மள்ட்ட கேட்டாங்கன்னா போதும். அதை விட நம்மள்ட்ட ரேட் கம்மியாக இருக்குமே தவிர அதிகமாக இருக்காது. அடிச்சு சொல்லிடலாம். ஓகே. ஸோ நீங்கள் தாராளமாக வெளியில் கூட விசாரிச்சு பார்த்து கூட இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லாம் வேறு ஏதாவது மாவட்டத்தில் இருந்தீங்கனாலும் கூட தாராளமாக கொரியர் சர்வீஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு 1 டே டெலிவரி முடிச்சிடலாம் இல்லையா பிரதர்? ஓகே. ஸோ 1 டேக்குள்ளே பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் எடுத்துட்டோம்னா காந்திபுரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 300-400 ஷாப்ஸ் பக்கம் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் போகாமல் நம்ம ஐடெக் வரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் யூனிக்காக இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா பிரதர்? நம்மளுக்கு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாவது உடனடியே பண்ணி கொடுத்துருவோம். ஸ்பாட் சர்வீஸ். ஸ்பாட் சர்வீஸ் தான் உங்களோட மெயின் ஹைலைட் அதாங்க. ஸ்பாட் சர்வீஸ் உடனே பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் போட்டு கொடுக்குற இது வந்து பிராண்ட் நியூவாக பண்ணி கொடுத்துருவோம். மொபைலில் வந்து என்ன ஃபால்ட் கொடுத்தாங்கனாலும் பிராண்ட் நியூவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ணி செஞ்சு கொடுத்துறீங்க. சரி பிரதர். இப்போ ஒரு சில ஷாப்ஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிஸ்பிளே எல்லாம் கொஞ்சம் கம்மியான காஸ்ட்டாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு சில ஆடியன்ஸ் அந்த மாதிரி கேட்கணும்னு கேட்பாங்க. எனக்கு ஓஜிலாம் வேணாப்பா, எனக்கு ஃபர்ஸ்ட் காப்பி இருந்தாலே போதும் அப்படின்னு கேட்குறோன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இது நம்ம பண்ணி கொடுப்போம் பிரதர். ரேட்டு கம்மியாக இருக்கும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம 2 குவாலிட்டி நம்ம அவங்க ரெஃபர் பண்ணுவோம். ஓகே. அவங்க எந்த குவாலிட்டி அவங்க வேணும்னு சொல்கிறாங்களோ அந்த குவாலிட்டி பண்ணி செஞ்சு கொடுத்துட்றீங்க. சூப்பர் பிரதர். சரி பிரதர். இப்போ வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நான் எல்லார்கிட்டையும் கேட்குறேன் அதே கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க யாராச்சும் பார்த்துட்டு நம்ம ஷாப்பில் வந்துட்டு டிஸ்பிளேவோ காம்போவோ மாற்றணும் வந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி ரேட் ஃபார் பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதிலிருந்து ஸ்டில் எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஏதாச்சும் ஃபர்தராக டிஸ்கவுண்ட் ஆஃபரோ கிஃப்ட்டோ அந்த மாதிரி ஏதாவது கொடுக்க முடியுமா? பிகாஸ் தீபாவளி வேறு நெருங்கிட்டு இருக்கு, அதுக்காக கேட்குறேன். சொல்லுங்கள் பிரதர். பண்ணிக்கலாம் பிரதர். நம்ம 5D டெம்பர் கிளாஸ் இருக்கு இல்லைங்க, 5D டெம்பர் கிளாஸ் நம்ம எல்லா கஸ்டமருக்கும் ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் வீடியோ உங்கள் மூலிமா வரவங்களுக்கு நம்ம அந்த
5 டெம்பர் கிளாஸ் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ஏதாவது செட் அண்ட் பீரியட் வரைக்கும் தானா பிரதர், இல்லை எப்பவுமே ரெகுலராக இந்த எப்போ வந்தாலும் சரி ஷோருங்களா பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே அதை பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் ப்ரோ, ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ, அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் பிரதரோட நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஸ்க்ராலிங்லேயும் கொடுக்குறேன், தாராளமாக கால் பண்ணி பேசிக்கோங்க. அண்ட் பிரதர் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MKGயில் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரு 5D டெம்பர் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப பேர் ஹெல்ப்ஃபுல்லாக நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த வீடியோ நீங்கள் சகடி பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வேண்டாம் பண்ணிக்கிறேன். உங்களாட்டும் டேக் கேர், டாடா பேபி சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்கள் அன்பு நண்பன் மோக்லி வரணும்னு.